இந்த வண்டியை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. வண்டியை வந்து இப்போதான் வந்து வண்டியை போயிருக்கு. இதுக்கு முன்னாடி வண்டியே இல்லாத காலத்துல புதுசா கண்டுபிடிக்கிறது எவ்வளவு யோசிச்சிருப்பாங்க. புரியுது நான் சொல்றது? புதுசா புதுசா இந்த மாதிரி ஒரு வண்டியை வந்து ரோட்ல ஓட வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதை யோசிக்கிறது எவ்வளவு திங்க் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த வண்டியை டிசைன் பண்றது எவ்வளவு திங்க் பண்ணியிருப்பாங்க, இன்ஜினை உருவாக்குறது எவ்வளவு திங்க் பண்ணியிருப்பாங்க. அப்ப அவங்களே ஒரு அது இல்லாத ஒரு விஷயத்தை உருவாக்கி போடுறாங்க அவங்க. ஏன்னா ஆனா நம்ம என்ன பண்றோம், கஷ்டம் இல்லை, வேலை தான் பார்க்குறோம். கஸ்டமர் வந்து வண்டியை நான் சர்வீஸ் விட்டு வரான்னு வச்சுக்கோங்களேன், எப்பவுமே வந்து நான் என் சைட்லேருந்து யோசிக்க மாட்டேன், அவங்க சைட்லேருந்து தான் யோசிப்பேன். அதாவது அவங்க என்ன ஃபீல்டில் வண்டி விடுறாங்க, அவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்க, அவங்க வண்டி எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்கன்னு அதை அவங்க இடத்துல அதை ஃபீல் பண்ணி புரிஞ்சு அவங்க வண்டியை நான் சர்வீஸ் பண்ணுவேன். ஹலோ எம்டிஜி வியூவர்ஸ், நான் உங்கள் யோகேஷ் புஷ்பாகரன். இது உங்கள் மிசைல் டூர் கேங் யூடியூப் சேனல். என்னடா இன்ட்ரோ வீடியோ போட்டாங்க, அதுக்கப்புறம் ஒரு மாதமாக எங்களை ஆலயம் காணும் பேரையும் காணும் நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நம்ம கொரோனா லாக்டவுனால் எங்களோட பல இது வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அது எல்லாமே இப்போ முடித்து இப்போ ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ எதை பற்றி நான் இவன் பேசுகிறான், என்ன பண்ண போகிறான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? டூர் விஷயம் கிடையாதுங்க, இது எங்கள் ஊர் சிவகாசினை பற்றின ஒரு விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் சிவகாசிலையும் பார்த்தீங்கன்னா சென்னை, பெங்களூர், இந்த பாம்பே, இந்த மாதிரி அங்கே யூஸ் பண்ணுற சூப்பர் பைக்ஸை பற்றின ஒரு வீடியோ தான் போட போகிறோம். சூப்பர் பைக்ஸ்னோடனே உங்களுக்கு ஞாபகம் வரும் BMW, ஹார்லே டேவிட்சன், பெனிலி, இந்த மாதிரி KTM நிறைய பைக்ஸ் இருக்குது. ஸோ இந்த பைக்ஸ்லாம் பொதுவாக நம்ம சர்வீஸ் பண்ண என்ன பண்ணுவோம், சென்னைக்கு போவோம், இல்லை பெங்களூர் போவோம். அங்கே தான் போய் நம்ம பைக் வாங்கவும் செய்வோம், சர்வீஸ் பண்ண செய்வோம். ஸோ இனிமேல் அந்த கவலை யாருக்கும் தேவையில்லை. இந்த அவ்வளோ பைக்ஸையும் எங்கள் ஊர் சிவகாசியிலே பண்ணலாம். அதுக்கு பிராண்டடான ஒரு மெக்கானிக் இருக்கார், அவரை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ அந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களில் யாருக்காவது ஷார்ட் ஃபிலிமில் நடிக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் எங்கள் டீம் மெம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முடியும் போது அந்த காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். இது எங்கள் ஷார்ட் ஃபிலிமில் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் ஆண் பெண் 2 பேருமே முக்கியம்தான். எல்லாருக்குமே ரோல் இருக்குது. இன்ட்ரெஸ்டாக இருக்கவங்க யாருனாலும் நடிக்கலாம். மெயினாக சிவகாசி, விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கவங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ எண்டிங் பாயிண்டில் உள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அதை கான்டாக்ட் பண்ணி உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பதிவு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பைக் வீடியோக்குள்ளே போகலாம். என் பேர் மணி, பைக் பெயிண்ட் மணி நல்லா சொல்லுவாங்க. சிவகாசியில் மோட்டர் பைக் ஒர்க் ஷாப் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன் நான். ஓகே மணிகண்டன், சொல்லுங்க மணிகண்டன், நீங்கள் பைக் பாயிண்ட்னு ஆரம்பிச்சு நீங்கள் சிவகாசிலே ஒரு சிறந்த பைக் மெக்கானிக்காக இருக்கீங்க. அது நீங்கள் உருவான கதையை பற்றி நாங்கள் கொஞ்சம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறோம். அதாவது இந்த ஃபீல்டு நான் எப்படி வந்தேன் அப்படின்னு, இந்த ஃபீல்டுக்கு எனக்கு எப்படி வந்தேன்னா, ஃபஸ்ட்டு நான் வேறு ஃபீல்டு தான் இருந்தேன். வீட்டில் எங்கள் சித்தப்பா எல்லாருமே வந்து 2 வீலர் மெக்கானிக் தான். 3 சித்தப்பாங்க, 3 பேருமே 2 வீலர் மெக்கானிக் தான். எங்கள் வீட்டில் வந்து சரிட்டு சித்தப்பா ஃபீல்டு இருந்தாங்க, வேறு ஃபீல்டு போட்டாலும் வேறு ஃபீல்டு வச்சாங்க. வேறு ஃபீல்டில் வந்து எனக்கு ஆர்வம் இல்லை, ஆர்வம்லாம் வளர்த்துருந்தேன். சரிட்டு வீட்டில் விட்டாங்களே அப்படின்ட்டு ஆர்வம் வளர்த்துருந்தேன் நான். அந்நியாரம் சின்ன வயசில் என் ஃப்ரெண்டு 2 பேர் பைக்கில் கியர் வண்டியில் பைக்கில் ரோட்டில் போகிறத பார்த்தேன்.
அவங்க வண்டியை பைக் ஓட்டுறப்ப எனக்கு ஆச்சரியமா இவங்க நம்ம கூட படித்த பசங்க இவங்களே பைக்கில் போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் அது என்னென்னா பைக் ஓட்டணும் ஒரு ஆர்வம் வந்துச்சு. அப்போ அவங்க 2 பேரை பார்த்தா அவங்களுக்கு ஆர்வம் வந்தது காரணம். ஆமாம், அவங்க அந்த 2 பேர் பைக் ஓட்டி போனால் பார்த்தா எனக்கு ஆர்வம் வந்தது. அப்போ நம்ம வந்து ஓட்டணும், பைக் கேட்டால் வீட்டில் வாங்கி தர மாட்டாங்க. அப்போ நம்ம இந்த வேலையை இப்போ டூலர் மெக்கானிக்கே வேலைக்கு சேர்ந்துடும். சேர்ந்துட்டா நம்ம பைக்கையும் ஓட்டிக்கலாம் வேலைங்க. அப்போ அவங்களுக்கு என்ன வயசு இருக்கும்? நேரம் எனக்கு 6ஆம் கிளாஸ் படிச்சிருந்தேன். அப்போயே வந்து ஸ்கூலுக்கு போகல, ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்கூலுக்கு ஸ்டாப் பண்ணி ஒரு 2 வருஷம் கழிச்சுன்னா பார்த்தோம் ஒரு 98 99 வருஷம் சரிங்களா. நேரம் ஒரு 13-14 வயசு இருக்கும் தோராயமா சரிங்களா. அப்போ அந்த டைமில் எனக்கு இதை பார்த்து தான் எனக்கு அந்த ஃபீல்டுக்குள்ளே வரணும்னு சொல்லி எனக்கு ஆசை இருந்துச்சு. அந்த பசங்க பார்த்தேன். சரி ரைட் அப்படின்ட்டு அப்புறம் டூரிங் ஒர்க் ஷாப்பில் போய் நான் வீட்டில் போய் கேட்குறேன், நான் ஒர்க் ஷாப் தான் வேலைக்கு போகிறேன், எனக்கு இந்த ஃபீல்டெலாம் வேண்டாம். அதாவது தில்லூர் செலவு பண்ணேன். தில்லூர் எனக்கு வேண்டாம், வேறு ஃபீல்டு வேண்டான்ட்டு பைக் தான் போவேன் அப்படின்ட்டு வந்துட்டீங்க. ஆமாம், பைக் தான் வந்து போவேன்ட்டு நான் இதில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் கேட்டேன். சரி அப்போ நீ வந்து 4 இருக்கிறதுக்கோ, 2 வீலர் வேண்டாம், கார் மாதிரி போக சொல்லிட்டாங்க. ஆமாம், நீ வந்து 4 போ, ஏன் 2 வீலர் இருக்குது, ரஸ்தப்பா எல்லாருமே வந்து 2 வீலர் இருக்காங்க, நீ வந்து 4 போக வேண்டியதானே அப்படின்னாங்க. இல்லை எனக்கு கார் ஓட்டலாம் ஆர்வம் இல்லை, எனக்கு பைக் ஓட்டணும்னு ஆர்வம். உங்களோட ஒரே இன்ட்ரெஸ்ட் பைக் தான்? ஆமாம், பைக் தான். சரி அப்போ எனக்கு பைக் எனக்கு சேர்த்து விடுங்க அப்படின்னு அதுக்கப்புறம் வந்து ஒரு பிரைவேட் ஒர்க் ஷாப்பில் வந்து என்னை வந்து சேர்த்து விட்டாங்க. பிரைவேட் ஒர்க் ஷாப்பில் அன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ் தான். அந்த டைம்லாம் சேலரிலாம் கிடையாது. இப்போ தான் வந்து இப்போ உள்ள பசங்கள்லாம் சேலரி இருந்தாங்க. அப்போல்லாம் சேலரி இல்லாமல் அவ்வளோ பார்த்தோம். அப்போ அப்ரண்டிஸ் அங்கே ஒரு வருஷம் அவ்வளோ பார்த்தேன். ப்ரைவேட் ஒர்க்ஷாப்பில் மட்டும் ஒரு 2 இடங்கள் வளர்த்தேன், 2 இடத்துல வளர்த்தேன், ஒரு 2 வருஷம் வளர்த்தேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாமே ஷோரூம் லைஃப் தான். நீங்கள் அப்போ கற்றுக்கிட்டு இருக்கும்போது அந்நேரம் பெரிய பைக்காக பேசப்பட்டிருந்த பைக் என்ன அந்த டைமில்? அந்த டைமில் பெரிய பைக்காக வந்து பிரமாண்டமாக பேசப்பட்டுனா RX 100 தான். RX 100 தான். அது அன்னைக்குலேருந்து இன்னைக்குமே அதுதான் வரைக்கும் அதான் பேசுகிறேன். அன்னையெல்லாம் RX 100 அன்னையெல்லாம் ஃபேமஸாக பெரிய பைக்காக இருக்காங்க. RX 100, மேக்ஸ் 100, KP 100 இதுதான் பார்த்தீங்கன்னா பெரிய பைக்கு. அந்த டைம்ல இருக்கு பெரிய பைக்காக தான். இப்போ வந்து இந்த KTM டியூக்கு, CBR இதெல்லாம் சொல்ல R15 இப்போ வந்து இதுதான் நமக்கு பெரிய வண்டியாக பார்க்குறோம். அந்த டைம்ல அதுதான் பெரிய. ஓகே மிஸ்டர் மணிகண்டன், நீங்கள் பைக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட்னு சொன்னீங்க. ஆனால் எப்படி நீங்கள் இன்னைக்கு இவ்வளோ எல்லா பைக்குமே இன்னைக்கு தரமாக ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு எப்படி கற்றுக்கிட்டீங்க? எல்லாத்தையும் கற்றுக்கிட்டதுன்னா ஆரம்பத்தில் வந்து பிரைவேட் ஒர்க் ஷாப்பில் தான் வளர்த்துருந்தேன் சரிங்களா. அந்நேரம் 600 ஸ்டார்ட் பண்ணி அப்போ இருந்து உள்ளே வந்துட்டேன் ஃபீல்டுக்கு. உள்ளே வந்துட்டு அந்நேரம் தான் படிப்பு எனக்கு அவ்வளோ தெரியாது. நான் 600 ஸ்டார்ட் பண்ணி உள்ள ஃபீல்டில் வந்துட்டேன். ஃபீல்டில் பிரைவேட் ஒர்க் ஷாப் வளர்த்து இருக்கும்போது ஷோரூமில் போய் வளரணும் ஒரு ஆசை. அந்த ஃபீல்டில் வரணும் ஆசை வந்துச்சு. இப்போ ஃபீல்டில் வந்தாச்சு. அடுத்த லெவல் வந்து ஷோரூமில் போய் வளர்க்கணும். ஏன்னா அங்கேனா பிரைவேட் ஒர்க் ஷாப் வந்து நிறைய கற்றுக்கலாம், சைஸ் கம்மியாக தான் வரும். ஷோரூம் போனால் வேலையை நிறையா கற்றுக்கலாம் அப்படின்னு வராது. ஷோரூமில் போகணும்னா படிப்பு கேட்டிருப்பாங்க, தகுதி இருந்திருக்கும் இல்லை. அப்போ அந்த டைமில் கேட்கல, இப்போ கேட்குறாங்க. ஆனால் அப்போதில் கேட்கல. அப்போ வந்து அனுபவம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஷோரூமில் போய் உள்ள வச்சிருந்தேன். ஷோரூமில் உள்ள போனோடனையும் உள்ளே போனேன். நல்லா ஆர்வத்தோடு வளர்த்தனால நல்லா மற்ற பசங்களோட வளர்க்கறோட கொஞ்சம் நல்லா பெட்டராக வளர்த்தேன். அதை பார்த்தோடனே என்னன்னா முத டிவிஎஸ் கம்பெனியில் போய் சேர்ந்தேன். டிவிஎஸ் கம்பெனி சேர்ந்துருக்கும்போது ட்ரெயினிங் ஓசூர் வந்து ஃபேக்ட்ரி, ஓசூர் தான் டிவிஎஸ் கம்பெனி வண்டியில் தான் இருப்பாங்க. அங்கே வந்து எங்கள் ஃபேக்ட்ரி ஒரு ட்ரைனிங் எனக்கு அனுப்புனாங்க. ஒரு ட்ரைனிங் அனுப்பல. எனக்கு ஃபஸ்ட்டு ஏன்னா 6th ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிருக்கேன். அப்போ எனக்கு ஒன்றுமே புரியல. ட்ரைனிங்கில் இருந்து எனக்கு ஒன்றுமே புரியல. எல்லாமே ஃபுல்லாக இங்கிலீஷு, தமிழ் தான் சொல்லுவாங்க. ஆனால் வண்டியோட பார்ட்ஸோட நேம் ஃபுல்லாமே எல்லாமே தமிழில் வராது. உங்களால் புரிஞ்சிக்க முடியல. ஆமாம், எல்லாமே இங்கிலீஷில் தான் நேம் போகிறதுனால எனக்கு நேரம் எனக்கு ஒன்றும் புரியலன்னா சரிட்டு அப்போ படிப்பு நமக்கு கண்டிப்பாக வேணும். படிப்பு இருந்தால் தான் இந்த ஃபீல்டு இன்னும் முழுசாக நம்ம கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு படிக்கிற ஆர்வம் வந்துச்சு. அப்போ ஏன்னா ஃபஸ்ட்டு ட்ரைனிங்கில் மார்க் படித்தா தான் கற்றுக்க முடியுங்கிறது அன்றைக்கி தான் உணர்ந்தீங்க. ஆமாம், ஏன்னா அப்போ அந்த டைம் நான் அந்த டிவிஎஸ் ட்ரைனிங்கில் வந்து மார்க் ரொம்ப கம்மியாக எடுத்தேன். உடனே எங்கள் சூப்பர் என்னடா இவ்வளோ மார்க் கம்மியாக எடுத்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்டார். சரி சார், சரி அடுத்த ட்ரைனிங்கில் அதுலேயே ப்ரிப்பேர் ஆகிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணு பார்த்துக்கோ அப்படின்னோடனே சரி அப்புறம் படிக்கணும், படித்தா தான் நம்ம இந்த ஃபீல்டில் வந்து நல்லா கற்றுக்க முடியும்ட்டு ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கு படிக்க போனேன். ஸ்போக்கன் இங்கிலீஷ் கொஞ்ச நேரம் படிச்சுட்டே இருக்கும்போது தான் அந்த சார் வந்து உடனே நீ வந்து இங்கிலீஷ் மட்டும் கற்றுக்காதா, 6th முடிச்சிடல, நீ அப்படி 8th படிச்சுன்னா உனக்கு இன்னும் நீ அடுத்து எங்கேயாவது வேலைக்கு இருந்தாலும் ஃபியூச்சர் உனக்கு நல்லா யூஸ் ஆகிக்கணும் அப்படின்னாரு. அப்போ இங்கிலீஷு ப்ளஸ் 8th சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ நான் படிக்க ஆரம்பிச்சது அப்புறம் தான் எனக்கு நான் 6th படிக்க வரைக்கும் கூட எனக்கு இங்கிலீஷ் சுத்தமாக தெரியாது. வேலைக்கு சேர்ந்தேன். வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் வேலையை பார்த்துக்கிட்டே டுடேயில் ஜாயின் பண்ணி ஸ்போக்கன் இங்கிலீஷு 8th படித்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த படிப்பு நாலேஜ் வந்தது. அந்த படிப்பு நாலேஜ் வந்ததுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம்லாம் ட்ரைனிங்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா நான் தான் பார்த்தீங்கன்னா எப்பயும்
அந்த ஏபிசி இங்கிலி 3 கிரேட் கொடுத்துருப்பாங்க. அதில் ஏ இல்லைன்னா பி கண்டிப்பாக நான் வந்துடுவேன், அதுக்கு நான் இறங்கவே மாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லிக் கொடுக்க எனக்கு ஈஸியாக புரிஞ்சிச்சு. இப்போ படித்தனால தான் அவங்களால ஈஸியாக கற்றுக்க முடிஞ்சிச்சு. படித்தோடனே எனக்கு அடுத்த ட்ரைனிங் எனக்கு போனோடனே எனக்கு எல்லாமே ஈஸியாக புரிஞ்சது. வண்டியோட அந்த ஃபங்க்ஷன் எல்லாமே ஒரு இங்கிலீஷ் தான் அவ்வளோ சொல்லுவாங்க, அப்போ எல்லாமே எனக்கு ஈஸியாக புரிஞ்சது. அப்போ எனக்கு வண்டியை ஒவ்வொன்றும் எனக்கு வளர எனக்கு அதெல்லாமே ஈஸியாக எனக்கு புரிஞ்சது, நல்லா கற்றுக்கிட்டேன் நான். அப்புறம் இன்னும் நல்லா கற்றுக்கணும் அப்போ படிப்பு கண்டிப்பாக முடிஞ்சு தான் அடுத்து மெக்கானிக் கோர்ஸும் தனியாக படித்தேன், கோயம்புத்தூர் படித்தேன், மெக்கானிக் கோர்ஸ் தனியாக படித்தேன். அதுக்கப்புறம் ஹீரோ ஷோரூம்ஸ் வந்தேன், டிவிஎஸ் ஹீரோ ஷோரூமு. அங்கே எங்கே ட்ரைனிங் போயிருக்கேன்னா சென்னை, கோயம்புத்தூர், ஓசூர் 3 இடத்தையும் ட்ரைனிங் போயிருக்கேன். இல்லை வந்து அப்புறம் எஃப்ஐல 2008 எஃப்ஐ மாடல் வந்து ஃபியூல் இன்ஜெக்ஷன். ஃபியூல் இன்ஜெக்ஷன் 2008 வந்து. சொல்லுங்க முடியும், நீங்கள் எஃப்ஐ கற்றுக்கிட்டே நீங்கள் எஃப்ஐ ஃபியூல் இன்ஜெக்ஷன் அது எப்போ? 2008 கற்றுக்கிட்டேன். 2008 கிளாமர் எஃப்ஐ அப்படின்னு ஒரு மாடல் போட்டாங்க. அப்போதுலேயே பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் சென்னை. அது உங்களுக்கு நார்மல் இன்ஜினுக்கும் பார்க்கும்போது அது உங்களுக்கு கஷ்டமா இல்லையா ஃபியூல் இன்ஜெக்ஷன்? ஈஸியாக தான் இருந்துச்சு. ஏன்னா அப்போ நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் ஃபியூல் இன்ஜெக்ஷன்னாலே ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணோம், அது வெளியில் உள்ள மெக்கானிக்கால் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபட்டு இருந்துச்சு. அதை எப்படி நீங்கள் கற்றுக்கிட்டீங்க? அது வந்து நம்ம அதை ஃபங்க்ஷன் நல்லா புரிஞ்சு நம்ம வந்து டெக்னிக்கலாக பார்த்தோம்னா அது ரொம்ப ஈஸி தான். ப்ரைவேட்டில் வந்து பார்க்க முடியாதுன்னா, ஏன்னா எல்லாருமே வந்து ப்ராக்டிக்கலாக தான் வேலையை கற்றுருப்பாங்க. எல்லாருமே ப்ராக்டிக்கலாக இப்போ ஒரு லெஃப்டில் தண்ணி ஏறிச்சுன்னா தொடச்சி போட்டால் அப்படி ஸ்டார்ட் ஆகிடும் அப்படிங்கிறது வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்குறது. இது அங்கே தண்ணி பட்டால் ஏன் அப்படி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, அப்போ கரண்ட் லீக் ஆகும், அதை புரிஞ்சு அந்த ஃபங்க்ஷனில் புரிஞ்சு பார்த்தா டெக்னிக். ஓகே. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணால் ப்ராக்டிக்கலாகவும் கற்றுக்கணும், டெக்னிக்கலாகவும் கற்றுக்கணும். டெக்னிக்கல் நாலேஜ் நம்ம வளர்த்துக்கிட்டே இருக்கோம்னா அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். ஆமாம், அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். எப்போயா இருந்தாலும் சரி, இல்லை அடுத்துக்குன்னா ஃபியூச்சரில் என்ன மாடல் எதுனாலும் வந்தாலும் சரி நம்ம அசால்ட்டாக வேலை பார்த்துக்கலாம். ஓகே மிஸ்டர் மணிகண்டன், அதுக்கப்புறம் நீங்கள் கற்றுக்க ஆரம்பிச்ச ஸ்டேஜில் எப்படி அவ்வளோ வேகமாக எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டீங்க? இவ்வளோ வேகமாக கற்றுக்கிட்டோன்னா ரொம்ப ஆகும். இதில் என்ன இருக்குது, இதில் என்ன இருக்குது, ஒவ்வொருலையும் எனக்கு டவுட் வரும். ஒரு சின்ன மாதம் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் இது என்ன, இது எப்படி தயாரிச்சாங்க, இது என்ன மெட்டீரியல் தயாரிச்சாங்க, இது எங்கெங்க தயார் பண்ணாங்க, இது எங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு இதுவுமே எனக்கு எல்லாத்துலேயும் எனக்கு வந்து டவுட் வரும். கேள்வியான அதிகமாக இருந்தனால தான் இதை கற்றுக்க. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, கூட வேலை பார்த்த ஒருத்தர் ஹெட் மெக்கானிக்கில் எனக்கு மேலே உள்ள ஒரு மெக்கானிக் ஒருத்தர், அவர் வந்து அடிக்கடி எனக்கு சொல்லிட்டு இருப்பார். நான் அவர் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பார், ஏதோ ஒரு மிஸ்டேக் அவர் பண்ணாருன்னா நான் அவர் சொல்லுவேன், ஏன்னா இது இப்படி பண்ணாங்கண்ணே, இப்படி பண்ணால் சரியாக வரும் அப்படின்னா அவர் வந்து சின்ன பையன் சொல்லி நான் கேட்கவா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து வயசு தான் என்னோட அனுபவமே அப்படிம்பாரு. ஏன்னா சொன்னோன்னே எனக்கு சொல்கிற கடுப்பாக இருக்கும், நல்லா இப்படி சொல்கிறார் நம்மள அப்படின்ட்டு. சரி, அப்போனா இவரை விட நம்ம இன்னும் அதிகமாக வேலை கற்றுக்கணும், ஃபாஸ்ட்டாக கற்றுக்கணும். இவர் ஒரு 30-35 வயசு இருக்கு ஆகுது அப்படின்னா, இவர் 35 வயசு அடையிற அந்த அனுபவத்தை நம்ம குறிப்பிட்ட காலத்துலேயே நம்ம வந்து அடையணும், கற்றுக்கணும், ஃபாஸ்ட்டாக கற்றுக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு யோசித்தேன். அதை யோசிச்சது பார்த்தேன் அப்படின்னா, அவர் வந்து ஒரு நாளைக்கு இப்போ புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறாரு அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ டைம் எடுப்பார்? டைம் எடுத்துக்க மாட்டார். அதாவது ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வரும்போது தான் கற்றுப்பாங்க, அந்த டைம் மட்டும் தான் அவர் கற்றுக்க முடியும். அதை அரெஸ்ட் பண்ணுவார், அது எப்படின்னு சொல்லி அதை ரெக்டிஃபை பண்ணோடனே அப்போ தான் அது வந்து புதுசு கற்றுக்குவார். இந்த மாதிரி டெய்லி ஒரு விஷயம் வச்சாலும் வருஷத்தில் 365 விஷயத்தை தான் கற்றுக்க முடியும். அப்போ நான் யோசித்தேன், அப்போ ஒரு நாளைக்கு அவர் கற்றுக்கிறது புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னு நினச்சாங்கன்னா எடுக்கிற டைம் வந்து கம்மி தான், நம்ம அதை அதிகப்படுத்துவோம். அப்போ என்ன பண்ணேன்னா, வண்டியை பற்றி நான் எல்லாத்தையும் படிக்க ஆரம்பித்தேன். அதை புக்ஸ் எடுத்து படிக்க ஆரம்பித்தேன், புக்கு வாங்கினேன், லைப்ரரிலாம் போய் புக்ஸ்லாம் நிறையா கலெக்ட் பண்ணேன். அப்புறம் நோட்ஸ் எடுத்தேன், இதெல்லாம் இதோட ஃபங்க்ஷன் என்ன அது என்ன அப்படின்ட்டு. ஒரு நாளைக்கு அவர் ஒரு விஷயம் கற்றுக்காரா, ஒரு நாளைக்கு நம்ம 10 விஷயத்தை கற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக கற்றுக்கணும். அப்படிங்கிறனால நானாக வாண்டடாக வந்து இதை பற்றி இந்த வண்டி பற்றி ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி என்னெல்லாம் நம்ம நாலேஜ் கற்றுக்கணுமோ, இந்த வண்டியை ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் நமக்கு வந்து புரியணும் தெரியணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் என்னன்னா, அவரோட நம்ம சீக்கிரம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அது ஒரு காரணம். இன்னொன்று வந்து அப்படின்னா, இந்த வண்டியை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. வண்டியை வந்து இப்போதான் வந்து வண்டியை போயிருக்கு. இதுக்கு முன்னாடி வண்டியே இல்லாத காலத்துல புதுசாக கண்டுபிடிக்கிறது எவ்வளோ யோசிச்சிருப்பாங்க. புரியுது நான் சொல்றது? புதுசா இந்த மாதிரி ஒரு வண்டியை வந்து ரோட்ல ஓட வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதை யோசிக்கிறது எவ்வளவு திங்க் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த வண்டியை டிசைன் பண்றது எவ்வளவு திங்க் பண்ணியிருப்பாங்க, இன்ஜினை உருவாக்குறது எவ்வளவு திங்க் பண்ணியிருப்பாங்க. அப்ப அவங்களே ஒரு அது இல்லாத ஒரு விஷயத்தை உருவாக்கி போடுறாங்க அவங்க. ஏன்னா ஆனா நம்ம என்ன பண்ணுறோம், ஜஸ்ட் இல்லை வேலை தான் பார்க்குறோம். அதாவது ஆன்சர் நம்ம கையில் கொடுத்துட்டாங்க, இந்த வண்டி ஓடும், இந்த இதான் இதோட ஃபங்க்ஷன் ஆன்சராக நம்ம கையில் கொடுத்தாங்க. அதை வேலை பார்க்குறது நமக்கு ஒரு கஷ்டமா
புரியுது சொல்றது. அவங்க கண்டுபிடிக்க முன்னாடியே அவ்வளவு தூரம் அவங்க யோசிச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம முழுசா கையில நம்ம ஆன்சரா தான் கையில இருக்கு நம்மகிட்ட. வண்டி ஒரு பொருளை கத்துக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறது ஒரு ஆள் அதை கண்டுபிடிச்ச விஷயத்த அதை சரி பண்றதுக்கு நமக்கு என்ன அவ்வளவு நாலேஜ் தேவையா? அப்ப அதுதான் ஒரு விஷயமே கிடையாது. அப்ப நம்ம இதெல்லாம் ஈஸியா பண்ண முடியும் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி அது ஒரு காரணம். நமக்கு அந்த யோசனை வந்ததுனால அப்ப சரி இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்ப அவங்களோட நம்ம மூளையை கம்மியா தான் யூஸ் பண்றோம். கண்டுபிடிச்சவங்கள விட நம்ம மூளையை கம்மியா தான் யூஸ் பண்றோம். அப்ப அவங்களுக்கு ஈக்குவலா நம்ம மூளையை யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா இது எல்லாமே சாதாரணமாய் போகும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு தான் நமக்கு இந்த கடைசியாக வண்டி ஃபீல்டு எல்லாமே சாதாரணமாயிடுச்சு. ஓகே, அடுத்து நீங்க இன்னைக்கு வச்சிருக்கீங்க ஒரு பைக் சர்வீஸ் சென்டர், பைக் பாயிண்ட். இது ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் எப்படி? இது ஷோரூமில் வளர்த்து இருக்கும்போது எனக்கு ஆசை பெரிய லெவலில் ஆரம்பிக்கணும். அது மல்டி பிராண்ட் சர்வீஸ் சென்டர், எல்லா வண்டியுமே பார்க்கணும். சின்ன பைக்லேருந்து பெரிய பைக்கு எல்லா பைக்கும் பார்க்கணும். எல்லா பிராண்டடும் டிவிஎஸ், யமஹா, சுசுகி எல்லா பிராண்டடும் நம்ம வந்து பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான். எந்த வருஷம் ஆரம்பிச்சிங்க? 2008 ஆரம்பிச்சு 13 வருஷம் ஆச்சு. சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க. சரி சொல்லுங்க, இப்போ சாதா டிவிஎஸ் எக்ஸல் ஸ்கூட்டர்ல இருந்து நீங்க ஹை எண்ட் பைக் வரைக்கும் பாக்குறீங்க, எப்படி உங்களுக்கு டிஃபரன்ஸ் ஃபீல் பண்றீங்க? எல்லாத்தையுமே பாக்குறீங்க? இல்ல எல்லாமே பார்க்கும்போது ஆக்சுவலா சின்ன வண்டியோட பெரிய வண்டி பார்க்கறது ரொம்ப ஈஸியா இருக்கும். எல்லாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சின்னதுதான் கொஞ்சம் சின்ன ஒரு சில விஷயம் கிட்டில இருக்கும். ஆனா வேலை வந்து பாஸ் ஆட்ட முடியும்னா பெரிய வண்டியும் வரலாம் பாஸ் ஆட்ட முடியும். அப்புறம் மிஸ்டர் மணி, எந்த ஒரு விளம்பரம் எதுவுமே இல்லாம எப்படி இன்னைக்கு இவ்வளவு கஸ்டமர்ஸ் சம்பாதிச்சீங்க 13 வருஷத்துல? எப்படி அப்படின்னா நமக்கு கஸ்டமர் வந்து வண்டி நம்ம சர்வீஸ் விட்டு வரான்னு வச்சுக்கோங்களேன். எப்பவுமே வந்து நான் என் சைட்லேருந்து யோசிக்க மாட்டேன், அவங்க சைட்லேருந்து யோசிப்பேன். அதாவது அவங்க என்ன ஃபீல்டில் வண்டி விடுறாங்க, அவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்க, அவங்க வண்டி எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்கன்னா அதை அவங்க இடத்துல அதை ஃபீல் பண்ணி புரிஞ்சு அவங்க வண்டியை நான் சர்வீஸ் பண்ணுவேன். சர்வீஸ் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து ஏன்னா சில கஸ்டமர்ஸ் வந்து தெளிவாக சொல்லுவாங்க கம்ப்ளைண்ட்டை, சில கஸ்டமர்ஸ் வந்து தெளிவாக சொல்ல தெரியாது, அவங்களுக்கு இப்படி இப்படி இருக்கும்பாங்க. ஆனால் நம்ம தான் கரெக்டாக கண்டுபிடிக்கணும். ஒரு சில கஸ்டமர் சொல்ல தெரியாது. அப்போ என்ன பண்ணணும், அவங்க இடத்துல அதை ஃபீல் பண்ணி யோசிச்சு ரைட்டு இவங்க இதை தான் எதிர்பார்க்குறாங்க அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சா தான் அவங்களுக்கு திருப்தியாக நம்ம வேலை பார்க்க முடியும். அப்போ அவங்க சேர்ந்து அவங்க என்ன எதிர்பார்க்கணும் அதை நான் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குவேன். அவங்க புரிஞ்சு நான் வேலை பார்க்கணும். அவங்களுக்கு வந்து வண்டி வந்து ஒரு இடம் சர்வீஸ் பண்ணி அவங்களுக்கு பிடிச்சிக்கணும். ரைட் பரவாயில்ல சூப்பராக வண்டி எங்கேயே விட்டேன் அவங்களுக்கு விட்டானே அந்த வண்டியை நான் சர்வீஸ் பண்ணி இருந்துட்டு அதில் நம்ம ரெகுலராக வர வச்சுக்கோங்க. அதே மாதிரி என்ன அந்த மாதிரி விடுறாங்க அப்படின்னா நம்மளோட கஸ்டமர் ஃபர்ஸ்ட் வரும்போது கஸ்டமராக தான் வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கூட நல்லா பழகி ஃப்ரெண்டாக கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாக எல்லாருமே வருவாங்க. போகும்போது ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்க. இப்போ நமக்கு கஸ்டமர்களை விட எல்லாமே வர எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆமாம். ஸோ அதே உங்களுக்கு பெரிய பேஸ் ஆயிடுச்சு இப்போ. கண்டிப்பாக. ஓகே மிஸ்டர் மணி, உங்ககிட்ட அதாவது சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு கம்ப்ளைண்டான வண்டிலாம் வந்திருக்கா? அதை நீங்க எப்படி கையாண்டுருக்கீங்க? அதான் நிறைய வரும். கம்ப்ளைண்ட்டை வச்சு தான் நிறைய கஸ்டமரே இருக்குது. ஏன்னா வெளியே அங்கே ஷோரூமில் வெளியே ப்ரைவேட் நிறைய இடத்துல ஒரு சில கம்ப்ளைண்ட்லாம் கொண்டு போயிட்டு எனக்கு திருப்தி இல்லை, எனக்கு திருப்பி அந்த கம்ப்ளைண்ட் எனக்கு அதே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்போ என்ன பண்ணுவோம், அதை சேலஞ்சை எடுத்து நம்ம சரி பண்ணியிருக்கீங்க. அதுவும் நமக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். யாருமே முடியாது நம்ம முடிச்சு காமிப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்து அதை திருப்தியாக முடிச்சு அதை கஸ்டமருக்கு திருப்திப்படுத்தி அனுப்பிடுவோம். அப்படிங்கும்போது நமக்கு ரெகுலர் அந்த கஸ்டமர் வந்துகிட்டே இருப்பாங்க. அப்புறம் அது போக சர்வீஸ் பார்த்தும் அது வந்து ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட்டு அதை வந்து சரி பண்ணிடுவோம். அதோட சர்வீஸ் பார்த்து திருப்தி இல்லை, வண்டி ஸ்மூத்தாக இல்லை, ரஃபாக இருக்குது, ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நான் இதுதான் சர்வீஸ் பார்த்தேன், சர்வீஸ் பார்த்தா அப்படி தான் இருக்குது அப்படிம்பாங்க. அப்போ அங்கெல்லாம் என்ன பண்ணால் நம்மகிட்ட ஒரு தான் சர்வீஸ் பார்த்தா குறைஞ்சது ஒரு 3 மாதம் 4 மாதம் நம்ம பக்கமே வரக்கூடாது. அந்த அளவுக்கு திருப்தியாக பார்க்கணும். ஒரு இடம் வந்துட்டா சர்வீஸ் வந்து வண்டியை 3-4 மாதத்துக்கு வண்டி தெளிவாக ஓடும். நம்ம பக்கம் வந்து வரவே கூடாது, நினச்சி வரும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கஸ்டமர் வேலை பார்த்து ஒரு 3 மாதம் 4 மாதம் லட்சம் அப்படி அடிச்சு மறுபடியும் வேலை கொண்டுருவாங்க. அதெல்லாம் ஒரு வண்டி சூப்பர் பைக்னாலும் சரி, ஒரு நார்மலான ஒரு 150cc பைக்னாலும் சரி, ஒரு நல்ல மைலேஜ் தரணும், வண்டியை வந்து நல்ல லைஃபாக வச்சிருக்கணும்னா அதுக்கு என்ன மாதிரி ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். மைலேஜ் டிப்ஸ் சூப்பர் பைக்னு எடுத்தால் மைலேஜ்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. இந்த நார்மல் பைக் 150cc 100cc இந்த மாதிரி தான் மைலேஜ் வந்து நிறைய எதிர்பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது நம்ம சர்வீஸ்லேயே வந்து எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவோம். நார்மல் சர்வீஸ் தான் அதிலே வந்து அது பிரச்சனை மைலேஜ் எடுத்து ஒரு விஷயம் கேட்டாங்கன்னா சரி பண்ணி விட்டுருவோம். சின்ன வண்டியில இருந்து இது வரைக்கும் சின்ன வண்டியில் மைலேஜ் மெயினாக கேட்பாங்க. அது ஒன்றும் அவசியம் இல்லை, சர்வீஸாக சரி பண்ணி கொடுத்துருவோம். அப்புறம் மிஸ்டர் மணி, இப்போ பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக சூப்பர் பைக்கில் இந்த கேடிஎம் இந்த மாதிரி ராயல் என்ஃபீல்ட்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹை அண்ட் லேட்டஸ்ட் வெர்ஷன் உள்ள அட்வான்ஸ் டெக்னாலஜி நிறைய பைக் வருது. ஆமாம். ஸோ நீங்கள் கற்றுக்கிட்டதுக்கும் இப்போ வர்றதுக்கும் ரொம்ப கேப் இருக்கும். ஸோ இதை எப்படி நீங்கள் சர்வீஸ் பார்க்கும்போது எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? உங்களுக்கு ஈஸியாக இருக்கா இல்லை கஷ்டமாக இருக்கா? கண்டிப்பாக நீங்கள் சரியானது. இப்போ என்ன அப்படின்னா
ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்ட்ரோக்கு 100cc 4 பைக் தான் போனாங்க. அப்போல்லாம் ஃபுல்லாமே கார்பரேட் மாடல் அப்படிங்கிற ஒரு எல்லாமே பிரைட் ஷாப் எல்லாமே பார்க்குற மாதிரி தான் மாடல் பண்ணாங்க. இப்போ முழுக்க வந்து ஷோரூம் தான் சர்வீஸ் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து அட்வான்ஸாக கொண்டு வந்துட்டே இருக்காங்க. ஏன்னா அப்டேட் ஆகிட்டே இருக்கு நாளுக்கு நாள். அது எப்படி சேலஞ்சாக எடுத்துக்கிறீங்க? அதை வந்து எப்படின்னா நம்ம அதை பற்றி ஆகிக்கணும். நான் வந்து அதை இப்போ படிப்பேன், அதை பற்றி நெட்டில் யூடியூப் சேனல்னு உள்ளதெல்லாம் கற்றுக்கிட்டே இருப்பீங்க. ஆமாம், கூகுளில் தேடி பதில் எப்படி என்ன பண்ணி இருப்பேன். அதே சமயத்தில் இப்போ ஒரு வண்டி புதுசாக அட்வான்ஸ் மாடல் போட்டு ஒரு வண்டி வருது அப்படின்னா என் ஃப்ரெண்டு இல்லை கஸ்டமர் யாராவது அந்த புது வண்டி எடுத்தாங்கன்னா அந்த வண்டியை எடுத்து என்ன பண்ணால் அதை எப்படி போட்டிருக்காங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு நான் என்ன பண்ணுவேன், அதை ஸ்டடி பண்ணுவேன். இப்படி போட்டிருக்காங்க, இது என்னென்ன பண்ணியிருக்காங்க, இது செஞ்சுருக்காங்க அப்படின்ட்டு அதை பார்த்தா எனக்கு புரியும். அதான் டெக்னிக்கல். அதான் நான் சொல்கிறேன், ப்ராக்டிக்கலில் வச்சு மட்டும் இந்த ஃபீல்டு வந்து கடைசி போக முடியாது. டெக்னிக்கல் மைண்டு இது பண்ணணும். டெக்னிக்கல் மைண்ட் இருந்தால் தான் இந்த ஃபீல்டு வந்து அடுத்து அப்டேட் ஆகிட்டே இருக்க முடியும். அதனால் இப்போ ஒரு கேடிஎம் பைக்கு, சூப்பர் பைக்கு, அந்த ஃபீல்டு ஃபுல்லாமே ஃபுல்லாக ஃபீல் இன்ஜின்ஸ் தான். அதுமாதிரி என்ஜின் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே இம்போர்ட்டட் என்ஜின். அந்த என்ஜின் டைப்பில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அது ஃபஸ்ட் டைம் வரும்போது ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு பிரிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதை ஒரு இடம் 2 இடம் திருப்பி அந்த வேலையை பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம அதுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அப்டேட் ஆகிட்டே இருக்கனால தான் இன்றைக்கி உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இன்றைக்கி எப்பேற்பட்ட லேட்டஸ்ட் பைக்கையும் அவங்களால ஈஸியாக சர்வீஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக. அது என்னன்னா அந்த ஃபங்க்ஷனை புரிஞ்சு இது இப்படி தான் வேலை செய்யும், இதோட வேலை இதுதான் அப்படின்னு அந்த ஃபங்க்ஷனை புரிஞ்சு நான் ஒர்க் பண்ணுறதுனால அது எனக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி எவ்வளோ வண்டி இன்னும் அட்வான்ஸாக போட்டாலும் அதை நம்ம ஈஸியாக பார்த்துடலாம். ஸோ நீங்கள் கற்றுக்கிட்டே இருக்கிறது தான் வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியுது. ஆமாம், அதுக்கு அப்டேட்டடாக இருக்கீங்க. மெயினான ஆர்வம். அதில் என்ன இருக்குது, எப்படி போட்டிருக்காங்க, அதோட ஃபங்க்ஷன் என்ன, அதை தெரிஞ்சுக்கிற ஆர்வம். அந்த ஆர்வம் இருக்கிறனால தான் இன்னும் அடுத்த அட்வான்ஸோட என்ன மாடல் வண்டி வந்தாலும் நம்ம அது ஈஸியாக நம்ம சர்வீஸ் பார்த்துடலாம். ஓகே மிஸ்டர் மணி. அது போக என்ன இந்த பைக்கு பார்த்தா ஏதோ ஸ்டண்ட்டுக்கு யூஸ் பண்ணுற பைக் மாதிரி இருக்கு. என்ன? ஆமாம், ஸ்டண்ட். நம்ம சிவகாசியில் நம்ம பசங்க நிறைய பேர். ஓ, சிவகாசி ஸ்டண்ட் பண்ணுறீங்களா? ஆமாம். என்ன சொல்றீங்க தெரியாதா? அப்படியா? பார்க்கலாமா? நம்ம சேனலுக்கு பண்ணுறீங்களா? கண்டிப்பாக பண்ணுறோம். ஓகே வியூவர்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு பைக் இன்டர்வியூ பார்த்துருப்போம். நம்ம சூப்பர் பைக் மெக்கானிக் மற்றபடி அவர் உருவான அந்த பைக் பாயிண்ட் உருவான ஹிஸ்ட்ரி, அவர் உருவான விதம் எல்லாமே பார்த்தோம். ஸோ இதோட நம்ம வீடியோ முடிச்சிடலான் இருந்தோம். பார்த்தா ஸ்டண்ட்டை பற்றி தெரியுமான்னு தான் கேட்டேன். கடைசியில் பார்த்தா அவர் வாங்க நாங்கள் ஸ்டண்ட் பண்ணுறோம் உங்களுக்கு காட்டுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். வாங்க இப்போ ஸ்டண்ட் பண்ணுற இடத்துக்கு போகலாம். God that the brothers on the rise now. Endless celebrations all in my house. Levitating now, I'm super duper fly now. London boy, but DC where I reside now. Put the time in while you always yelling time out. And for quit it, cause I know I'm coming with it. You were sitting, you were wishing I was handling my business. Now I got the ball like Harry Potter playing Quidditch. And my business is humongous, you would think that happens in there. Damn man, I'm all that, yeah I'm all that. Looking for that whip, yeah that what you call that. I'ma blow up in the summer, have him yelling fall back. And I've always been ahead like an effing ball cap. Man, I came in the game like whoa. Got a couple chains on me cause I like gold. They told me I'm the best and I told them I know. Cause when I'm in your town, every ticket I sold. Yeah, they saying I'm the man. Facts bro, lot of haters, tell me where they at though. I'm the new pop, all I do is rap though. Want me on your song, throw a couple stacks, yo. Everybody wanna do the same thing. That's
That's why we ain't on the same page. Do my own thing and I maintain. Flow like water, so I'm going mainstream. I'm going mainstream. Flow like water, so I'm going mainstream. Yeah, I'm going mainstream. Flow like water, so I'm going mainstream. I'm going mainstream. Mainstream. Flow like water, so I'm going mainstream. Yeah. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் எல்லாருமே நம்ம ஊர் சிவகாசியில் சூப்பர் பைக் மெக்கானிக் ப்ளஸ் சூப்பர் ஸ்டண்ட் பண்ணுறக்கு ஆள் இருக்குன்னு தெரிஞ்சிருப்பீங்க. நான் ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இது போல் ஒரு நல்ல நல்ல வீடியோஸ் நிறையா அப்லோட் பண்ணுறதுக்காக நாங்கள் உங்கள் மிசைல் டூர் கேங் காத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நான் வீடியோவில் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களில் யாருக்கா ஷார்ட் ஃபிலிம் நடிக்கணும் ஆர்வம் இருந்தால் தயவுசெய்து இந்த கொடுத்துருக்க மொபைல் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் இன்ட்ரெஸ்ட்டை பதிவு பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போகிற ஒரு அழகான வீடியோ, சூப்பர் வீடியோவில் உங்களை நாங்கள் பார்க்க வைக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். ப்ளீஸ் ஸ்டே டியூன் மிசைல் டூர் கேங் யூடியூப் சேனல். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.